வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜாய்ஸ் கிச்சன் அண்ட் vlogsல என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் மோமோஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மோமோஸ் செய்ய மைதா 300 கிராம், அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக சர்க்கரையை 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மாவு பிசையும் போது ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ஒட்டிக்கிற மாதிரி இல்லாமல் சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஊற்றிட்டு எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி ஆயில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு ஈர துணியோ அல்லது மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்காக 250 கிராம் போன்லெஸ் சிக்கன் வாங்கியிருக்கோம். அதை நம்ம நல்லா கழுவி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்த சிக்கனை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அடுத்தது 1/2 கப் நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். இப்போது 3/4 கப் பொடியாக நறுக்கின முட்டைக்கோசு இதில் போட்டுக்கலாம். அடுத்தது நல்லா பொடியாக நறுக்கின இஞ்சி 1/2 டேபிள் ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். அப்புறம் நல்லா பொடியாக நறுக்கின பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக, அதாவது 1/2 டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக மாவு திரட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையும் ஒரே சைஸில் உருட்டி எடுத்தாச்சு. அடுத்ததான் மாவை திரட்ட ஆரம்பிக்கலாம். மாவு திரட்டும் போது எல்லா பக்கமும் சேமாக இருக்கிற மாதிரி மெலிசாக திரட்டி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வரலன்னா ஏதாவது டிஃபன் பாக்ஸோட மூடியை போட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துங்க ரவுண்டாக. அவ்வளோதான். இப்போ எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் திரட்டி எடுத்தாச்சு. இப்போது திரட்டி வச்சுருக்கிற மாவை ஒன்று எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளே வச்சு எப்படி மடிக்கலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஸ்டஃபிங்கை சென்டராக வச்சுட்டு ஒரு சைட்லேருந்து அப்படியே மடித்து விட்டுட்டே வாங்க. நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வெளியே தெரியாத மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டுடுங்க. நம்ம திரட்டி வச்சுருக்கிற மாவு காயாமல் இருக்க ஒரு ஈர துணியால் நல்லா மூடி வச்சுருங்க. நம்ம மோமோஸ் ரெடி பண்ணுற டைமில் கை கொஞ்சம் ஈரமாக இல்லாமல் ட்ரையாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கையில் மாவு ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இட்லி தட்டில் எண்ணெயை தடவி வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம். இல்லைன்னா ஒரு ஈரத்துணியை நனைச்சி அது மேலே வச்சு ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி மூடியை போட்டு மூடி 15லேருந்து 20 நிமிஷம் நல்லா ஸ்டீமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மோமோஸ் வேகிற கேப்பில் நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னியை ரெடி பண்ண நம்ம இன்னொரு பக்கம் ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு ஃபேனில் 2 தக்காளியை நல்லா கீறி போட்டுட்டு 5 அல்லது 6 காய்ந்த மிளகாயை போட்டு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததை மூடி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனால் தக்காளியை மேலே இருக்கிற சதையை எடுத்து பாருங்கள். வந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தக்காளி மேலே இருக்கிற எல்லா சதையும் எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுங்க. கூடவே இந்த காஞ்ச மிளகாயும் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா
2 மிளகாயை கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். அப்புறம் இது ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி மிக்ஸி ஜார்லேருந்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் மேலே பேனை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியை நறுக்கின பூண்டு அதில் போட்டுக்குங்க. கூடவே நல்லா பொடியை நறுக்கின இஞ்சி 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பூண்டு இஞ்சி நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சாறு இதில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னியை ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே சிம்லேயே வேக விடுங்க. இந்த டைமில் சட்னி கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்காக மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலரி விட்டுக்குங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது காரம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக சர்க்கரையை தூவி நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சட்னி ரெடி. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இந்த பக்கம் மோமோஸும் ரெடி. மோமோஸ் எல்லாம் நல்லா குக் ஆகிருக்கு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான சிக்கன் மோமோஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.